எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் வந்து பேச மாட்டேன்னு சொன்னேன் பிகாஸ் ஐம் பார்ட் ஆஃப் திஸ் டீம் அண்ட் ஏன்னா இந்த படம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இல்லை ஸ்டார்டிங் முன்னாடி இருந்து எனக்கு தெரியும் அண்ட் நிறைய பேருக்கு நான் தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். அருண் இஸ் ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு சொல்ல முடியும், நண்பர், ரொம்ப நெருங்கிய நண்பர்னு சொல்ல முடியும். இந்த படத்துக்காக ரொம்ப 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 கஷ்டப்பட்டிருக்காரு. அவருக்காக இந்த படம் ஓடணும். RS பிரசன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கிரிப்ட். இந்த ஸ்கிரிப்ட் வந்து யோசிக்கிறது எல்லாருமே சொல்கிற மாதிரி ஒரு போல்டான ஒரு ஸ்கிரிப்ட், யோசிக்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி ஸ்கிரிப்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு ஒர்க் ஆக போகிற ஒரு ஸ்கிரிப்ட்னு சொல்ல முடியும். இது என் கணவருக்காக இல்லை, இந்த ஸ்கிரிப்ட் யார் எடுத்து பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக ஹேட்ஸ் ஆஃப் டு தெம். ஏன்னா ஒரு பெரிய கட்ஸ் வேணும். அண்ட் அகெயின் பிரசன்னா வந்து ஒரு வெர்ஸ்டைல் ஆக்டர்னு நிறைய இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். அகெயின் இஸ் நாட் லைக் நான் என்னோட கணவருக்காக நான் சொல்லலை. எனக்கு அவரோட படங்கள் பார்த்துருக்கேன், எல்லா படங்களும் பிடிக்கும். வில்லனாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கெஸ்ட் ரோலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போல்டான ஒரு மூவியாக இருந்தாலும் எதுவுமே எடுத்து பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர். ஐ விஷ் இம் குட் லக். ஐ விஷ் என்டையர் டீம் ஆல் தி பெஸ்ட். குட் லக். தேங்க்யூ. தேங்க்யூ ஸோ மச் ஸ்னேகா. இந்த படத்தோட ஹீரோயின் லேகா வாஷிங்டனை மேடைக்கு அழைக்கிறோம். She's just arrived from Bombay airport in the customs duty. Arun Vaidyanathan taking care. வணக்கம். நான் ரொம்ப வெக்கப்படுவேன் தமிழில் பேசுகிறதுக்கு. நான் ட்ரை பண்ண போகிறேன். இந்த டீம், இந்த டைரக்ஷன் டீம் வந்து இட்ஸ் அ ட்ரீம் டீம். சம் பீப்புள் டூ திங்ஸ் ஃபார் மனி, சம் பீப்புள் டூ திங்ஸ் ஃபார் லவ். பிரசன்னா வந்து டைரக்டர் Prasanna and actor Prasanna, they done this project for love. So we've shot from 6 o'clock in the morning till 2 o'clock in the night. Next day 6 o'clock in the morning till 2 o'clock in the night, and continued. Yaro complain pannala because everybody believes in this project, because everybody believes in the script. So for me, it's just the best thing in the world that I'm a part of this film. I hope you love the film. I hope you love the music because I love it. Thank you. Thank you so much லேகா. நல்லா தமிழ் பேசுறீங்க. சீக்கிரம் தெலுங்குல ரொம்ப பெரிய ஹீரோயின் ஆயிடுவீங்க.